ரொம்ப வருஷமாவே நடந்துட்டு இருக்க ஒரு மர்மமான நிகழ்வு பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸ்காட்லாந்துல ஓட்டோன் பிரிட்ஜ்ன்ற இடத்துல மர்மமான முறையில சூசைட் நடந்துட்டு இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி சூசைட் பண்ணிக்கிட்டது மனுஷங்க எல்லாமே நாய்கள். இந்த பிரிட்ஜ் கட்டின காலங்கள்ல இருந்தே கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட நாய்கள் சூசைட் பண்ண ட்ரை பண்ணி எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. 100க்கும் மேற்பட்ட நாய்கள் இறந்தும் போயிருக்கு. ஏன் இந்த நாய்கள் எல்லாம் சூசைட் பண்ணிருக்குன்றதை இன்ன வரைக்கும் கண்டுபிடிக்கவே முடியல. மர்மமாவே இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.